ஹாய் கைஸ், வெல்கம் டு வேல்ஸ் டிவி. நம்மளோட வேல்ஸ் டிவியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான சாம்சங்கில் ஒரு ஃபுல் ஹெச்டி டிவி, ஒரு 5 சீரியஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ஒரு 40 இன்ச்சஸ் வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் வந்து 5 சீரியஸில் ரொம்பவே ஒரு சூப்பரான மாடல் கூட சொல்லலாம். ஆடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், எவருக்கு ரொம்ப நல்லா ஒரு ஃபெமிலியராக சூப்பராக இருக்கும். இந்த ஒரு 40 இன்ச்சஸ் இப்போ நார்மலாக இப்போ 40 இன்ச்சஸில் வந்து நார்மல் டிவி வரதே இல்லை. ஒரு பேசிக்காக 32 இன்ச்சஸில் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக ஸ்மார்ட் டிவி தான் இருக்குது. நிறைய பேர் கிராமத்தில் வந்து பெரியவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் டிவின்றது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா சிஸ்டம் டிவி ஆன் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேனல் மாற்றுறதுக்கு ஒவ்வொரு வரைக்கும் நீங்கள் உள்ளே போயிட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பேசிக் மாடலில் ஜஸ்ட் ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக படம் வந்துடும். செட்டாப் பாக்ஸில் போய்ட்டு அவங்க சேனல்ஸ் மட்டும் மாற்றினா போதும். சவுண்டு வைக்கிறது கூட அந்த சேனலோட ரிமோட் இருந்தாலே போதும். இதோட ரிமோட் அப்படின்றதுக்கு நீட்ஸே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸோட ஒரு கிராமத்தில் பெரியவங்க அந்த மாதிரிலாம் பார்க்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சாம்சங் டிவியை சூஸ் பண்ணுங்கள். எனவே இது மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 35,000 to 38,000 வரைக்கும் இந்த மாடல் போயிட்டுருக்கு. நம்ம ஒரு 32,000க்கு இந்த ஒரு மாடல்ஸ் கொடுக்குறோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15,000 ஒருத்தில் இந்த ஒரு ஜெப்ரானிக்ஸ் 600 ஜூக் பார் கொடுக்குறோம். கூடவே ஜெப்ரானிக்ஸோட ஒரு பவர் பேங்க். கண்டிப்பாக இந்த ஒரு பவர் பேங்க்கு இல்லை ட்ராவலில் யூஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஜெப்ரானிக்ஸ் மொபைல் சார்ஜர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அந்த ஒரு மொபைல் சார்ஜர் ப்ளஸ் வந்து பவர் பேங்க் ஜெப்ரானிக்ஸ் 600 இந்த ஒரு டிவியோட என்டைலி ஃப்ரீயாக கொடுக்குறோம். கூடவே இதோட வால் மவுண்ட்டும் இன்பில்ட்டாக ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த ஒரு ஆஃபர் ஒன்லி ஃபார் 3 டேஸ்க்கு மட்டும்தான். இந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒரு 3 டேஸ்க்குள்ளே எங்களோட நம்பர்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இல்லைன்னா ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்கள் அனுப்பி வைக்க ரெடியாக இருக்கோம். எனவே எங்களோட ஜிபே நம்பருக்கு உங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா இந்த ஒரு ஜெப்ரானிக்ஸ் ஜூக் பாரோட இந்த டிவி என்டையர்லி ஃப்ரீயாக கொடுக்குறோம். கூடவே கொடுக்குற ஆஃபர்ஸையும் சேர்த்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.